ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சஷ்டிகா விலாக்ஸ். இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஃபஸ்ட் டைம் நான் KFC சிக்கன் வாங்கியிருந்தேன். அதோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறீங்க. நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணிட்டோம். அந்த அண்ணா வந்து பக்கத்தில் வந்துட்டாங்க. அந்த அண்ணாக்கு அட்ரஸ் தெரியாதனால மாமாவே வந்து கிளம்பிட்டாங்க வாங்குறதுக்காக. அப்பாவுக்கு பாய் சொல்லு. அப்பாவுக்கு தார் சொல்லிடு. அப்பான்னு கூப்பிடு. அப்பா கூப்பிடு. அப்பா. மாமா வந்து அந்த அண்ணா எங்கே இருக்காங்க என்னன்னு சொல்லிட்டு கரெக்டாக அட்ரஸ் சொல்லிட்டு அவங்கள்ட்ட இருந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. எப்படா கொண்டு வந்து கையில் கொடுப்பாங்க அப்படின்னு ஆயிடுச்சு. இப்போ தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து சொமேட்டோவில் ஆர்டர் பண்ணி வாங்குகிறோம். வாங்கிட்டு வந்து என் கையில் கொடுத்தோன்னே ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. சஷ்டி வந்துட்டு எப்படா நம்மளை வீட்டை விட்டு வெளியே விடுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு கேட்டுக்கிட்டே நின்றுருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம சிக்கன் காமிச்சு அவளை கூப்பிட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து கையில் கொடுத்து கூப்பிட்டா டக்குன்னு வந்துட்டு என்னடா இது அப்படின்னு சொல்லி சுற்றி பார்த்துட்டு இருந்தா. புதுசாக இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தா. சரிடா வாடா வீட்டுக்குள்ளே போகலான்னு சொல்லிட்டு பார்த்தா அவனால் படியேற முடியாதனால என்கிட்டயே கொடுத்துட்டா. வந்துட்டு நானே படியேறி வரேன்ற மாதிரி என்னை கையை தூக்கினேன். அவள் வந்துட்டு நானே ஏறி வரேன் அப்படின்ற மாதிரி சொன்னான். சரி அவளோட ஆசை ஏன் கெடுக்கணும்னு சொல்லிட்டு அவளே அப்படியே மெதுவாக ஏறி வீட்டுக்குள்ளே வந்துட்டா. உள்ளே வந்தோடனே நான் கொண்டு போய் மாமாட்ட கொடுத்தேன். நான் அன்பாக்ஸ் பண்ணுறேன் பாப்பா அப்படின்னு சொன்னாங்க. வேணாம் மாமா நான் பண்ணுறேன், எனக்கு வீடியோ எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். மாமா வந்து எங்கிட்ட கொடுத்தாங்க. வாங்க அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். கை வேகமாக வருது. டிஷ்யூ பேப்பர் கொடுத்துருக்காங்க. டொமேட்டோ சாஸ் 2 கொடுத்துருக்காங்க. இந்த ஓப்பன் பண்ணிடலாமா? ஓப்பன் 3 பீஸ் கொடுத்துருக்காங்கப்பா. 4 பீஸ் இருக்கு. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? அப்படியே கடிக்கவா சாஸ் ஊற்றி கடிக்கவா? அப்படியே கடி, கொஞ்சமாக கடி, ஃபுல்லாத்தையும் கடிச்சிடாது. கேவலமாக இருக்க. சாப்பிட்றாலும் எப்படி இருக்குன்னு தெரியல. கொஞ்சம் உப்பு ஓவரா போயிடுச்சு. அவ்வளோவா பிடிக்கும். அப்புறம் எதுக்கு 200 வாங்கிட்டு சேர்க்காது இவளோட உப்பு ஓவர். நீயே சாப்பிட்டுக்கோ. மாமாட்ட வந்து நீயே சாப்பிட்டுக்கோன்னு சொன்னேன். அவங்க வந்துட்டு கொஞ்சம் சாஸை ஊற்றி சாப்பிட்டு பாரு நல்லாயிருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லி சாஸை ஊற்றி ஃபஸ்ட் டைம் கடிச்சு பார்த்தேன். ஏதோ ஒரு முன்னே இருந்த டேஸ்ட்டை விட இப்போ கொஞ்சம் சேஞ்ச் ஆன மாதிரி இருந்துச்சு. சரிடா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கடிச்சு பார்த்தேன். அப்போ தான் எனக்கு ஒரிஜினல் டேஸ்ட்டே தெரிஞ்சுட்டு சாஸை ஊற்றி சாப்பிடும்போது தான் வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. சாஸை நல்லா ஊற்றி சாப்பிட்டா தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் KFC சிக்கன் சாப்பிட்ருக்கீங்களா? ஃபஸ்ட் டைம் சாப்பிடும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் என்னோட கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. 4 பீஸ் தான் கொடுத்துருந்தாங்க. சரி ஆளுக்கு 2 பீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு பண்ணிக்கிட்டோம். பாப்பாவுக்கு வந்து கொடுக்கக்கூடாது இல்லையா, 1 வயசு தான் ஆச்சு அவளுக்கு. நாங்கள் 2 பேரும் ஆளுக்கு 2 பீஸ் சாப்பிட்டுட்டோம். இதில் என்ன இருக்குதுன்னு தெரியல. எல்லோரும் இதை தான் அதிகமாக வாங்கி சாப்பிட்றாங்க. என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு எதுவும் தெரியல. சிக்கன் மட்டும் தான் தெரிஞ்சு, அதுக்கு மேலே என்ன போட்டிருக்காங்க என்னென்னு அவ்வளோவா எதுவும் தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.